தியேட்டருக்கு போகாமல் 3D டிவியும் இல்லாமல் வீட்லேயே 3D மூவிஸ் பார்க்க முடியுமா? அதை இப்போ தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்கார்ஃபிங் சயின்ஸ் ஸ்டடி சேனல். நான் உங்கள் திவாகர். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா உடனே கீழே சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் போகிற எல்லா வீடியோவுமே வந்துட்டு உங்களுக்கு சீக்கிரமாக ரீச் பண்ணுறோம். இன்றைக்கி வீடியோவில் 3D கிளாஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கண்ணாடியோடைய ஃப்ரேம்க்கான ஷேப்ஸில் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்டை மார்க் பண்ணி அதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த ஃப்ரண்ட்டில் வர அந்த கண்ணாடியோட ஃப்ரேம் வந்து 2 கட் பண்ணிக்கோங்க. அந்த சைடில் வர்றது வந்துட்டு அதுவும் இன்னொரு 2 வந்து கட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஃபேன்சி ஸ்டோர்லேயே இது வந்து கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி 2 ஸ்கொயர் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து இப்போ ஒரு ஸ்கொயரில் ப்ளூ ஸ்கெட்ச் வச்சு ஃபுல்லாக ப்ளூ கலர் வந்து அடிச்சுக்கோங்க. அண்ட் இன்னொரு சைடில் ரெட் கலர் ஸ்கெட்ச் வச்சு ஃபுல்லாக ரெட் கலர் வந்து அடிச்சுக்கோங்க. அது ஃபுல்லாக அடிச்சதுக்கப்புறமா அந்த 2 ஸ்கொயரையும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி இன்னொன்றையும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம பண்ண அந்த ஃப்ரேமில் கொஞ்சமே இந்த மாதிரி ஃபெவிகால் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம ப்ளூ கலர் அடித்த அந்த கிளாஸ் ஷீட் எடுத்து இந்த மாதிரி லெஃப்ட் சைடில் வச்சு ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ரெட் கலர் வச்ச கிளாஸ் ஷீட் எடுத்து ரைட் சைடில் வச்சு ஒட்டிக்கோங்க. அண்ட் அதுக்கு மேலே நம்ம செஞ்சு இன்னொரு ஃப்ரேமை வச்சு நல்லா இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. இப்போ நம்ம சைடில் செய்கிறக்காக ஃப்ரேம் செஞ்சோம் இல்லையா? ஸோ அதில் இந்த மாதிரி அதோடைய எட்ஜில் வந்துட்டு ஃபெவிகால் வந்து அப்ளை பண்ணி ஒரு சைடில் வந்து ஒட்டிக்கோங்க. அண்ட் அதே மாதிரி இன்னொரு எடுத்துக்கிட்டு அதோடைய எட்ஜில் இந்த மாதிரி ஃபெவிகால் அப்ளை பண்ணி அண்ட் இன்னொரு சைடில் வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைடில் மட்டும் நான் வந்துட்டு அந்த பிளாக் கலர் வந்து அடிச்சிருக்கேன். ஸோ நம்மளுடைய 3D கிளாஸஸ் ரெடி ஆகிடுச்சு. உங்களுடைய மொபைலில் யூடியூப் ஓன் பண்ணி சர்ச்சுக்கு வந்து போயிருக்கோங்க. இங்கே 3D வீடியோஸ்ன்னு டைப் பண்ணிக்கோங்க. இப்போ சர்ச் கட்டுவோம். ஸோ இப்போ வந்து நிறைய 3D வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு வரும். அண்ட் இதில் வந்து ஏதாச்சும் ஒரு வீடியோ வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதை ஃபுல் ஸ்க்ரீனில் போட்டு அப்புறம் ஃபுல் பிரைட்னஸ் வந்துட்டு வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுடைய 3D கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினலாக ஒரு 3D ஃபிலிம் மாதிரியே இருக்கும். ஸோ நம்ம கிளாஸ் வந்து ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகுது. நான் இது கேமராவில் எவ்வளோ காட்ட வந்து ட்ரை பண்ணேன், பட் வந்து கேமராவில் காட்ட முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த 3D கிளாஸ் வந்து சாதாரணமாக எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, இந்த சைடில் வந்து நம்மளுக்கு ரெட் கலரில் இருக்கும், இந்த சைடில் வந்துட்டு ப்ளூ கலரில் இருக்கும். நார்மலாக நம்மளுடைய விரல் வந்து இது மாதிரி வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு கண்ணை மூடினீங்கன்னா உங்களோட விரல் வந்துட்டு கொஞ்சம் ரைட் சைடில் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் இருக்கிற கண்ணை மூடினா கொஞ்சம் ரைட்டாக லெஃப்ட் சைடில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் 2 கண்ணையும் திறந்து பார்க்கும்போது 2 இமேஜும் நம்ம 2 கண்ணு தர இமேஜும் கலந்து ஒரு இமேஜாக வந்து நம்மளுடைய மூளை நம்மளுக்கு தரும். அதே ப்ராசஸ் தான் இங்கே நடக்குது. இந்த 3D ஃபிலிம்ஸை நீங்கள் வந்து தேட்டரில் பார்க்க போகும்போது நீங்கள் கிளாஸ் கழட்டிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபிலிம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, ஒரு ப்ளூ கலரில் ஒரு இமேஜ் தெரியும், அப்புறம் ஒரு ரெட் கலரில் ஒரு இமேஜ் தெரியும். ஸோ இந்த கிளாஸை நீங்கள் போட்டுட்டு பார்க்கும்போது இந்த ரெட் கலர் இருக்கிற சைடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் இருக்கிற அந்த இமேஜை மறைச்சிட்டு ப்ளூ கலரில் ஓடுற அந்த ஃபிலிம் மட்டும் காட்டும். ப்ளூ கலரில் இருக்கிற லென்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலரில் ஓடிட்டு இருக்கிற அந்த ஃபிலிம் மறைச்சிட்டு ரெட் கலரில் ஓடுற ஃபிலிம் மட்டும் காட்டும். இது ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு 3D இமேஜ் மாதிரி தெரியும். ஸோ இதனால தான் என்னால் கேமராவில் வந்துட்டு காட்ட முடியல. ஏன்னா நம்மளுக்கு 2 கண்ணு இருக்கிறதுனால 3D ஃபிலிம்ஸ் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து 3D லுக் வந்து வரும். ஸோ சாதாரணமாக கேமராவில் காட்டும்போது வந்துருப்பாங்க ஒரே லென்ஸ் தான் இருக்கும். அதனால் அந்த மாதிரி ஒரு 3D ஃபீல் வந்து நம்மளுக்கு வராது. பட் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே அந்த 3D இமேஜ் வந்துட்டு நம்மளுக்கு வருது. வீடியோ ஃபுல்லாக பார்த்து ரொம்பவே தேங்க்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இதே மேலும் நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிய இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம ஓப்பன் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னும் வீடியோவில் உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். அடுத்த திஸ் இஸ் பை ஃப்ரம் திவாகர்.